இல்லை உன் கையில் உயிரோட இது பாருங்க. இது வச்சு எப்படி பிடிக்கலாம்னு சொல்லி காமிக்கிறேன். ஓகே, எப்படி கொழுவுறாமல் பாருங்கள். பின் வால் சைடில் அப்படியே போட்டுருங்க. சொல்லுது பாருங்கள். இப்போ டேரெக்டாக விட்டுருவாங்க. விட்டுட்டு அப்படி லூஸ் விட்டுருவாங்க. அது ரால் போகிற மாதிரி போகும். பெரிய மீன்கள் வரும்போது ஹலோ கைஸ், இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா உயிருள்ள இறாலை வச்சு எப்படி மீன் பிடிக்கலான்னு தான் பார்க்க போகிறோம். உயிருள்ள இறாலை அந்த ஹூக்கில் மாட்டி போட்டாச்சு. 2 பேரும் போட்டுக்கிறாங்க. யார் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். ஒரு மீன் மாட்டிக்குதுங்க. ஒரு நல்ல சைஸான மீன் தான். பாருங்கள், நான் வீடியோவில் காமிக்கிறேன். அதோ வருது தெரியுங்களா? என்ன மீனே தெரிலங்க. வாய் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது. அது ஊலின்னு சொல்கிறாங்க. நாங்களாம் மீன் பிடிக்கும் போது இந்த மாதிரி மீன்லாம் மேலே மிதந்து தைக்கும். எதை போட்டாலும் சாப்பிட்றாது. உயிருள்ள இறாலை போட்டவுடனே மாட்டிட்டு நல்ல சைஸுங்க. 1 கிலோ கிட்டே இருக்கும். ஃபஸ்ட் டைமாக மாட்டிக்குது. ஆனால் பார்க்கவே சரியான ஹாப்பிங்க எல்லாத்துக்குமே. கையில் பிடிக்க பயம். என்னென்னா அது பல்லுலாம் ஒவ்வொரு பல்லும் பயங்கரமான ஷார்ப்பு. இவர் தான் இப்ராஹிம் பாய். அவர் என்ன அசால்ட்டாக பிடிச்சிட்டாப்புல பொம்மையை பிடிக்கிற மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.